Hello everyone, வணக்கம் and welcome to yet another travel vlog. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கறோம்னு பாத்தீங்கன்னா சிக்மங்களூர்ல தான். என்னடா பெங்களூர்ல இருந்து கிளம்ப வேண்டிய ஆள் வந்து ஹாசன்ல இருந்து காமிக்கறாங்கன்னு யோசிக்கிறீங்களா? எஸ், நாங்க வந்து டைரக்ட்டா ஹாசன் போய்ட்டோம் பெங்களூர்ல இருந்து. அங்க வந்து ஒரு குட்டி பிரேக் எடுத்து அதுக்கு அப்புறமா தான் நாங்க வந்து early morning travel பண்றதுக்கு ஸ்டார்ட் பண்ணோம். So around 6 am நாங்க அங்க இருந்து கிளம்பி 8 am க்கு வந்து ரீச் ஆயிட்டோம் சிக்மங்களூர்ல. டைரக்ட்டா நாங்க வந்து புக் பண்ணியிருந்த ஃபார்ம் ஸ்டேக்கு போயிட்டு ஒரு 30 minutes ரிலாக்ஸ் பண்ணிட்டு பிரேக்ஃபாஸ்ட்லாம் சாப்பிட்டு எங்களுடைய ட்ரிப்பை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ ஃபர்ஸ்ட் பிளேஸ் நாங்கள் போயின்னு இருக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா முல்யான்கிரி பீக். ஸோ ஆன் த வேல வந்து ஒரு செக் போஸ்ட் இருந்தது. ஸோ இந்த செக் போஸ்ட்டில் வந்து ஒரு பர்டிகுலர் அமௌண்ட் நாங்கள் வந்து பே பண்ண வேண்டியதாக இருந்தது. ஆன் த வேல பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப பியூட்டிஃபுல்லான சீனரிஸ்லாம் இருந்தது. ஸோ ஒரு இடத்துல ஸ்டாப் பண்ணி இது நான் வந்து கேப்சர் பண்ணியிருந்தேன். அதுதான் உங்கள் கூட ஷேர் பண்ணிட்டும் இருக்கேன். நாங்கள் போனது வந்து வெக்கேஷன் டைம்ன்றதுனால பயங்கரம் க்ரௌடடாக இருந்துச்சு. ஆல்மோஸ்ட் 30 minutes ஆயிடுச்சு நாங்கள் வந்து மேலே போயிட்டு ரீச் ஆகிறதுக்கு. அங்கேருந்து வந்து ஒரு குட்டி பீக் இருந்தது. ஸோ அது மேலே தான் ஒரு குட்டி ட்ரெக் போயிட்டு இந்த பிளேஸை வந்து நாங்கள் கேப்சர் பண்ணோம். ஸோ அதுதான் வந்து முல்யான்கிரி பீக். ஸோ அதுதான் மெயின் ஏரியா. நாங்கள் வந்து ஒரு குட்டி பீக்கில் தான் இந்த வீடியோஸ்லாம் எடுத்தோம். ஸோ பீக் பார்த்து முடிச்சாச்சு. அங்கேருந்து கிளம்பி கீழே வந்துட்டு இருந்தோம். வந்துட்டு இருக்கிற டைம்லேயே வந்து நம்மளுக்கு தேவி ஃபால்ஸும் இருக்குது. தேவி ஃபால்ஸ் கிட்ட கொஞ்சம் நேரம் நின்றுட்டோம். எனக்கு பயங்கரமாக டிராஃபிக் ஜாம் இருந்துச்சு. ரோடில் தான் டிராஃபிக் ஜாம்னு பார்த்தாக்கா மவுண்டன்லேயும் போயிட்டு டிராஃபிக் ஜாம் பண்ணிட்டாங்க நம்ம ஆளுங்க. அடுத்து தான் வந்து நாங்கள் ஜாரி ஃபால்ஸுக்கு தான் போனோம். ஸோ இந்த ஃபால்ஸை பார்க்க போனோன்னாக்கா உங்களை வந்து ஒரு ஸ்பெஷல் ஜீப்பில் கூட்டிகிட்டு போவாங்க. இந்த ரைடு மாத்திரம் நீங்கள் எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுடைய வாழ்க்கையே நீங்கள் வெறுத்துடுவீங்க. அந்த மாதிரி கொடுமையாக இருந்துச்சு. தயவுசெய்து 50 இயர்ஸ்க்கு மேலே இருக்கிறவங்க, நர்வ் இஷ்யூஸ், கார்டியாக் இஷ்யூஸ், அதுக்கப்புறமா கை குழந்தை வச்சுன்னு இருக்கிறவங்க, ப்ரெக்னென்ட் உமன் தயவுசெய்து இதில் ட்ராவல் பண்ணாதீங்க. ஃபால்ஸ் பார்த்து முடிச்சுட்டு டைரெக்டாக போய்ட்டு லன்ச் சாப்பிட்டோம். லன்ச் சாப்பிட்ற டைம் பார்த்தீங்கன்னாக்கா ஆல்மோஸ்ட் 4:30 ஆகிடுச்சு. அங்கேருந்து கிளம்பி ஹிரேகோலாலே லேக்குக்கு தான் வந்தோம். இந்த பிளேஸ் வந்து செம்ம காமிங்காக இருந்துச்சு. அங்கே நின்று கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். ஆல்மோஸ்ட் ஒரு 30 minutes இங்கே ஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறமா கிளம்பி எங்களுடைய ஹோம் ஸ்டேக்கு போயிட்டோம். எனக்கு என் கூட வயசானவங்களும் இருந்தாங்க. பாவம் அவங்க அந்த ஜீப் ரைடில் வந்து ரொம்ப டயர்ட் ஆகிட்டாங்க. ஹோம் ஸ்டேக்கு போயிட்டு நாங்கள் எங்களுடைய டின்னர் சாப்பிட்டு அதே மாதிரி ஒரு நல்ல கேம்ப் ஃபயரும் இருந்துச்சு. ஸோ என்ஜாய் பண்ணிவிட்டு படுத்து தூங்கி அடுத்த நாள் காலையில் எங்களுடைய ஹோம் ஸ்டே ஓனர் வந்து அவருடைய காஃபி எஸ்டேட் கூட்டிகிட்டு போனார். இங்கேயும் வந்து ஒரு ஹோம் ஸ்டே இருக்குது. ஸோ இன்கேஸ் உங்களுக்கு வந்து இன்பிட்வீன் காஃபி எஸ்டேட்டில் இருக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னாக்கா இந்த மாதிரி ஒரு ஹோம் ஸ்டே எடுத்துக்கலாம். ஸோ எங்களுக்கு வந்து இது ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. ஏன்னா நான் இது வரைக்கும் காஃபி பிளான்ட்ஸும் பார்த்தது கிடையாது, காஃபி சீட்ஸும் பார்த்தது கிடையாது. ஸோ ஐ ரியலி என்ஜாய்ட் இட். எங்களை வந்து சுற்றி காமிச்சிட்டு இருந்தார். டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் பிளான்ட்ஸ் பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தார். காஃபி அரபிக்கா, அப்புறமா ரோபஸ்டா காஃபி, அதை பற்றிலாம் டீட்டெயில்ஸ் சொல்லிட்டு இருந்தார். ஸோ இன்றைக்கி நாங்கள் கிளம்பிடுறோன்றதுனால எங்களுக்கு வந்து அவ்வளோ பெரிய பிளான்லாம் எதுவும் இல்லை. ஆன் த வேல வந்து நாங்கள் ட்ரீ பார்க்குன்ற ஒரு பிளேஸை பார்த்தோம். சரி, ஓகே, இங்கேயும் ஒரு ஸ்டாப் பண்ணிவிட்டு என்ன தான் இருக்குதுன்னு பார்க்கலான்ட்டு உள்ளே போயிட்டு சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். அவ்வளோ சீக்கிரம் எங்களுடைய ட்ரிப்பு முடிய போகுது. ஸோ அங்கேருந்து கிளம்பி போயிட்டு எங்களோட ஹோம் ஸ்டேலேருந்து பெட்டி படுக்கையெல்லாம் எடுத்துகிட்டு நாங்கள் வந்து லன்ச் சாப்பிட்றதுக்கு இந்த சீ ஸ்பைஸ்ன்ற ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் வந்தோம். இது வந்து எங்களுடைய ஹோம் ஸ்டே ஓனர் அவர் தான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணார். டெஃபினட்டாக நீங்கள் வந்து சிக்மங்களூர் போனீங்கன்னாக்கா இந்த ரெஸ்டாரண்ட்டை மிஸ் பண்ணாமல் எங்கள் ஃபுட்டை போயிட்டு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நாங்கள் வந்து ஃபிஷ் மீல்ஸ், அஞ்சல், தவா ஃப்ரை, மசாலா ஃப்ரை, ப்ரான்ஸ் ஃப்ரை, அப்புறமா ஃப்ரைட் ரைஸ் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸோ சூப்பராக இருந்துச்சு சாப்பாடு. அங்கேருந்து சாப்பிட்டு கிளம்பி பாண்டுரங்கா காஃபி ஒர்க்ஸ் என்ற ஒரு பிளேஸுக்கு தான் நாங்கள் வந்து போனோம். சிக்மங்களூர்லேருந்து கிளம்பி நம்ம திருப்பி பெங்களூருக்கு போகிறோம். ஸோ காஃபி பவுடர் இல்லாமல் இல்லையா. இந்த ஷாப்பில் இருக்கிற ஸ்டாஃப்ஸ் பார்த்திங்கனாக்கா பயங்கர ஃப்ரெண்ட்லி. நம்மளுக்கு வந்து காஃபி பற்றி நல்லா டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அந்த காஃபி பீன் வந்து எப்படி பவுடரை கன்வெர்ட் பண்ணுறாங்கன்றது கூட நம்மளுக்கு வந்து டீட்டெயிலாக சொன்னாங்க. இந்த கடையிலே காஃபி பவுடர்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பி வந்தாச்சு. ஸோ ஹோப் யூ ஆல் லைக் திஸ் வீடியோ அண்ட் டூ லைக், ஷேர் அண்ட் கமெண்ட். பாய்.